ஆத்ம நமஸ்காரம். ஸ்ரீ லட்சுமி சாய் தன்வந்திரி கிளினிக்ல இருந்து டாக்டர் சேந்து. நம்ம வறட்டு இரும்பல், தொண்டை வலிக்குது மேம், அந்த மாதிரி அந்த ரொம்ப நேரம் நான் ஸ்பீச் பேசிக்கிட்டே இருக்கிற ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ த்ரோட் இன்ஃபெக்ஷன்ஸ் அதிகமா வருது அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏலக்காய் ஒரு 4 இல்ல 5 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. சுக்கு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி துளசி. இதை போட்டு நல்லா கொதிக்க வச்சு பனக்கற்கண்டு இல்லைன்னா தேன் கலந்து ஒரு ஃப்ளாஸ்க்ல எடுத்து வச்சுக்கோங்க. வடிகட்டி எடுத்து வச்சுட்டு அப்பப்போ நீங்க சிப் பண்ணிட்டே வாங்க. உங்களுக்கு இந்த தொண்டை வலி, வறட்டு இரும்பல் இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. உங்களுக்கு த்ரோட் நல்ல அந்த இன்ஃபெக்ஷன் எதுவும் இல்லாம நல்ல வாய்ஸ் ரொம்ப கிளாரிட்டியா இருக்கும். ஸோ கஃபம் கோல்டு எதுவா இருந்தாலுமே நம்மளுக்கு அது கம்ப்ளீட்டா கிளென்ஸ் ஆயிடும். ஸோ ஏலக்கால இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. கண்டிப்பா நீங்க யூஸ் பண்ணி யார் யாருக்கு என்னென்ன காஸ்ட் தேவையோ அந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்க. ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். தேங்க்யூ.